Introducing the Poclane PLX39U. ஒவ்வொரு ஜாப் சைட்லையும் பெர்ஃபார்மன்ஸை ரீடிஃபைன் செய்ய டிசைன் பண்ணப்பட்ட வேர்ல்ட் கிளாஸ் மினி எக்ஸ்கவேட்டர். லெஜெண்டரி யான்மார் ஜாப்பனீஸ் இன்ஜின் பவரா ஆப்ரேட் ஆகுது. 25 ஹார்ஸ் பவர் ஸ்ட்ரென்த்துடன் குளோபல் ப்ரொஃபஷனல்ஸ் நம்பிக்கையா யூஸ் பண்ணும் ப்ரூவன் ரிலையபிலிட்டி. ஜீரோ டெயில் ஸ்விங் டிசைனும் ஜஸ்ட் 5.75 feet காம்பேக்ட் விட்த்தும் கொண்டு டைட் urban ஸ்பேசஸ், நேரோ ட்ரென்ச்சஸ், கன்ஃபைன்ட் ஒர்க் சைட்ஸ்ல கூட ஈஸியா ஒர்க் செய்ய முடியும். அதர் மெஷின்ஸ் முடியாத இடத்துல கூட. ஃபுல் பூம் ஸ்விங் கேப்பபிலிட்டி ஆபரேட்டர்ஸ்க்கு மேக்ஸிமம் ரீச் அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும். எந்த ஜாபையும் காம்ப்ளெக்ஸ் இல்ல. 11 ஃபுட் மேக்ஸிமம் டிகிங் டெப்த்துடன் ஸ்டாண்டர்ட் ட்ரென்ச் பக்கெட் சேர்ந்து காம்பேக்ட் சைஸ்லயே பவர்ஃபுல் எக்ஸ்கவேஷன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். சேஃப்டிக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். ROPS, FOPS இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ் மீட் பண்ணுது. மேலும் CE யூரோப்பியன் சர்டிஃபிகேஷனுடன் ஹையஸ்ட் சேஃப்டி பெஞ்ச்மார்க்ஸ் ஃபாலோ பண்ணுது. robotic welded boom arm and full machine structure, extra strength and durability உறுதி செய்கிறது. heavy duty layer rollers toughest terrainல கூட smooth performance கொடுக்கும். breaker piping kit standard available. hydraulic attachments ready. operator station உள்ள cushion type seat all day comfort கொடுக்கும். overhead canopy guard heat, sun, debrisல இருந்து protection. 7-inch full color touch screen monitor. complete machine data உங்க fingertipsல. Poclane PLX39U, zero tail swing, world class power, European certified safety. Best performance எதிர்பார்க்கும் professionalsக்காக build பண்ணப்பட்டது. Poclane, engineering excellence worldwide.